Welcome to Max Very Easy. Launch chapter la 8th sum paakrom second exercise la. Find the vector and Cartesian equation of the lines that passes through origin and 5 minus 2 3. So rendu points kuduthirukanga. Or point vandu origin 0 0 0 x1 y1 z1 known vandu 5 minus 2 3. So rendu me simple formula formula substitute panina Cartesian equation kadaikapodu vector equation kadaikapodu. Cartesian equation formula anadhu x minus x1 divided by x2 minus x1 equal to y minus y1 divided by y2 minus y1 equal to z minus z1 divided by z2 minus z1. So x1 y1 irukku z1 irukku x2 y2 z2 irukku substitute pannomna varum idhula nama idha x1 y1 z1 edukkanuma illa idha edukkanuma edhunaal eduthalum onnum pachala answer onna tha varum. So value substitute pannina x minus 0 divided by 5 minus 0 equal to y minus 0 divided by minus 2 minus 0 equal to z minus 0 divided by 3 minus 0. Simplify pannina 3 by 5 equal to y by minus 2 equal to z by 3. Idha vandu Cartesian form, इधर Cartesian form equation है. इधर वंदे पाती ना, कुर्ते का point वंदे, ये वक्त ऐड करके, x1 i, y1 j, plus z1 k वरनो. So ये वक्त लाल वंदे, x1 y1 z1 0 नाला 0 i plus 0 j plus 0 k वरनो. B वक्त अंगरा दे रेंडा point है. अदर वंदे x2 i, y2 j, z2 k वरनो. B वक्त अगलो 5 i minus 2 j plus 3 k. So equation of the line in vector form वंदे पाती ना, a plus lambda into b minus a vector. அப்ப r vector equal to a vector வந்து 0 0 0 vector plus lambda into b vector minus a vector la b ஓட ஐட்டம் minus a ஓட ஐட்டம் b ஓட ஐட்டம் 5 minus 0 minus 2 0 j ஐட்டம் la 3 minus 0 k term. சிம்பிளை பண்ணினா r vector equal to lambda into 5 i minus 2 j plus 3 k வரும். இது ஆன்சர். Find the vector and Cartesian equation of the line that passes through the point 3 minus 2 minus 5 3 minus 2, 6. So, அல்ல ஆரிஜின் கொடுத்தா இப்போ ரெண்டு பாயிண்ட் கொடுத்துங்க அவ்வளவு தேசம். சோ x1 y1 z1 எடுத்துங்க x2 y2 z2 எடுத்துங்க. யூ கார்டீசியன் ஃபார்முலா எழுதுங்க. x minus x1 divided by x2 minus x1 equal to y minus y1 divided by y2 minus y1 equal to z minus z1 divided by z2 minus z1. சப்ஸ்டிட் பண்ணினா x minus 3 divided by 3 minus 3 equal to y plus 2 divided by minus 2 plus 2 equal to z plus 3 z plus 5 divided by 6 plus 5. சிம்பிளை பண்ணும்போது x minus 3 by 0 equal to y minus y plus 2 divided by 0 equal to z plus 5 divided by 11. இதான் வந்து கார்டீசியன் ஃபார்ம் ஆஃப் equation லைன் equation of the line. இப்போ a vector எடுக்கணும். a vector வந்து பாத்தீங்கன்னா x1i minus x y2 y1j x1i plus y1j plus z1k எழுதுனீனா 3i minus 2j minus 5k வரும். b vector வந்து பாத்தீங்கன்னா x2i plus y2j plus z2k 3i minus 2j plus 6k வருது. b minus a ரெண்டு மைனஸ் பண்ணீங்கன்னா 3 minus 3 0 வந்துடும். இது வந்து மைனஸ் டூ ஆஃப் வந்து ப்ளஸ் ஆகும். ப்ளஸ் வரைக்கும்போது இதுவும் ஜீரோ ஆயிரும். அப்போ ஜீரோ ஆகி இது மைனஸ் ஆகும். மைனஸ் ஸோ பி மைனஸ் ஏ சாரி இதுலேருந்து இது மைனஸ் பண்ணும். அப்போ வந்து சிக்ஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபைவ் வந்து ப்ளஸ் ஃபைவ் லெவன் கே வந்துடும். அப்போ பி மைனஸ் ஏ பார்த்தீங்கன்னா வெறும் லெவன் கே மட்டும் வரும். யூக்ரேஷன் லைன் ஃபார்ம்ல ஆனது ஆர் வெக்டார் இக்கல் டு ஏ வெக்டார் ப்ளஸ் லேம்டா இன்ட்டு பி மைனஸ் ஏ வெக்டார். ஏ வெக்டார் எழுதிடலாம் த்ரீ ஏ மைனஸ் டூ ஜே மைனஸ் ஃபைவ் கே ப்ளஸ் லேம்டா இன்ட்டு லெவன் கே. ஸோ இதுதான் ஈக்குவேஷன். டென் சம் ஃபைண்ட் த ஆங்கிள் பிட்வீன் த ஃபாலோயிங் பேர் ஆஃப் லைன்ஸ் r vector equal to 2i minus 5j plus k plus lambda into 3i plus 2j plus 6k and இன்னொரு ரெண்டு ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. r vector equal to 7i minus 6j 6k plus mu into i plus 2j plus 2k. இந்த லேம்டாவும் கான்ஸ்டன்ட் மியூ கான்ஸ்டன்ட் ரெண்டு வைக்க வேறு வேறு கான்ஸ்டன்ட் எழுதியிருக்காங்க அவ்வளோதான். ஸோ ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் தான் லைன் என்ன ஃபார்ம் ஆர் வெக்டார் இக்குவல் டு ஏ வெக்டார் ப்ளஸ் லேம்டா இன்ட் பி வெக்டார். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ வெக்டார் இது லேம்டா இது பி வெக்டார் தனித்தனியாக தான் இருக்குது. ஏ வெக்டார் லேம்டா லேம்டா போல இங்கே மியூ பி வெக்டார். ஸோ வந்து இதுலேருந்து நமக்கு என்னது ஏ வெக்டார் நமக்கு இந்த ஜென்ரலாக என்ன ஃபார்முலா எக்ஸ் ஒன் ஒய் எக்ஸ் ஒன் ஐ ப்ளஸ் ஒய் ஒன் ஜே ப்ளஸ் ஜெட் ஒன் கே. பி வெக்டார் நமக்கு என்ன ஃபார்முலா ஏஐ ப்ளஸ் பிஐ பிஜே ப்ளஸ் சி கே. அப்போ இதில் வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இசட் ஒன் தெரியும் இந்த இதில் ஈக்குவேஷனில். அப்போ எக்ஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஒய் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ் இசட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதேமாதிரி ஏ பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுதுறதுனால ஏ ஒன் எழுதிக்கிறேன். ஏ ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ பி டூ பார்த்தீங்கன்னா டூ சி ஒன் பார்த்தீங்கன்னா பி ஒன் பார்த்தீங்கன்னா டூ சி ஒன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ். ரெண்டாவது வெக்டரில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ் டூ செவனு ஒய் இது ஒய் டூ வந்து ஜீரோ இசட் டூ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மைனஸ் சிக்ஸு. ஏ டூ பார்த்தீங்கன்னா ஒன்று பி டூ பார்த்தீங்கன்னா ரெண்டு சி டூ பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ இது எழுதியாச்சுன்னா அப்புறம் சிம்பிள் ஃபார்ம்ல தான் காஸ்தி டாக் ஃபார்ம்லானது
மாடுல ஸ்கூலா ஏ ஒன் ஏ டூ பிளஸ் பி ஒன் பி டூ பிளஸ் சி ஒன் சி டூ டிவைட் பை ரூட் ஆஃப் ஏ ஒன் ஸ்கொயர் பிளஸ் பி ஒன் ஸ்கொயர் பிளஸ் சி ஒன் ஸ்கொயர் இன்டூ ரூட் ஆஃப் ஏ டூ ஸ்கொயர் பிளஸ் பி டூ ஸ்கொயர் பிளஸ் சி டூ ஸ்கொயர். ஸோ இந்த அப்படியே இதில் சப்ஸ்டிட் பண்ணி சிம்பிள் பண்ணிங்கன்னா ஆங்கிள் கிடைக்க போகுது. சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஸோ காஸ் தீட்டா ஈக்வல் டு மாடுலஸ் ஆஃப் த்ரீ இன்டூ டூ த்ரீ இன்டூ ஒன் பிளஸ் டூ இன்டூ டூ பிளஸ் சிக்ஸ் இன்டூ டூ டிவைட் பை ரூட் ஆஃப் த்ரீ ஸ்கொயர் பிளஸ் டூ ஸ்கொயர் பிளஸ் சிக்ஸ் ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் ஒன் ஸ்கொயர் பிளஸ் டூ ஸ்கொயர் பிளஸ் டூ ஸ்கொயர். சிம்பிளி பண்ணிங்கன்னா த்ரீ பிளஸ் ஃபோர் பிளஸ் டுவெல் டிவைட் பை நைன் ரூட் ஆஃப் நைன் பிளஸ் ஃபோர் பிளஸ் தேர்ட்டி சிக்ஸ் இன்டூ ரூட் ஆஃப் ஒன் பிளஸ் ஃபோர் பிளஸ் ஃபோர். இது பார்த்தீங்கன்னா ரூட் ஃபார்ட்டி நைன் வரும், இது ரூட் நைன் வரும். ரூட் ஃபார்ட்டி நைன் செவனு, ரூட் நைன்ங்கிற த்ரீ. அப்போ நைன்டீன் பை செவன் இன்டூ த்ரீ விச் இஸ் இக்குவல் டு நைன்டீன் பை டுவெண்ட்டி ஒன். அப்போ தீட்டா இக்குவல் டு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் நைன்டீன் பை டுவெண்ட்டி ஒன். அவ்வளோதான் ஆன்சர். அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி ஆர் வெக்டர் ரெண்டு ஆர் வெக்டர் இது ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. ஆர் வெக்டர் இக்குவல் டு த்ரீ ஐ பிளஸ் ஜே மைனஸ் டூ கே, இது வந்து ஏ வெக்டர் பிளஸ் லாம்டா இன்டூ ஐ மைனஸ் ஜே மைனஸ் டூ கே, இது வந்து பி வெக்டாரு. அதே மாதிரி ரெண்டாவது லைனில் பார்த்தீங்கன்னா டூ ஐ மைனஸ் ஜே பிளஸ் தேர்ட்டி சிக்ஸ் கே, இது ஏ வெக்டார். மியூ வந்து பார்த்தீங்கன்னா மியூன்ட்டு இது வந்து பி வெக்டார். ஸோ ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் என்னது ஆர் வெக்டார் கொண்டு ஏ வெக்டார் பிளஸ் லாம்டா பி வெக்டார். ஏ வெக்டார் என்ன ஃபார்மில் ஆகும் எக்ஸ் ஒன் ஐ பிளஸ் ஒய் ஒன் ஜே பிளஸ் இசட் ஒன் கே. பி வெக்டார் என்ன ஃபார்மில் ஆகும் ஏஐ பிளஸ் பிஜே பிளஸ் சி கே. ஸோ இதில் வந்து எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு த்ரீ, ஒய் ஒன் ஈக்குவல் டு ஒன், இசட் ஒன் ஈக்குவல் டு மைனஸ் டூ, ஏ ஒன் ஈக்குவல் டு ஒன், பி ஒன் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், சி ஒன் ஈக்குவல் டு மைனஸ் டூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் டூ ஈக்குவல் டூ, ஒய் டூ ஈக்குவல் மைனஸ் ஒன்று, இசட் டூ ஈக்குவல் மைனஸ் டூ டிஸ்கு, ஏ டூ ஈக்குவல் டூ த்ரீ, பி டூ ஈக்குவல் டூ ஃபைவ் மைனஸ் ஃபைவ், சி டூ ஈக்குவல் மைனஸ் ஃபோர். ஸோ ஃபார்முலான காஸ் தீட்டா ஃபார்முலானது மாடுலஸ் ஸ்கூலில் ஏ ஒன் ஏ டூ பிளஸ் பி ஒன் பி டூ பிளஸ் சி ஒன் சி டூ டிவைட் பை ரூட் ஆஃப் ஏ ஒன் ஸ்கொயர் பிளஸ் பி ஒன் ஸ்கொயர் பிளஸ் சி ஒன் ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் ஏ டூ ஸ்கொயர் பிளஸ் பி டூ ஸ்கொயர் பிளஸ் சி டூ ஸ்கொயர். சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஒன் இன்ட்டு த்ரீ பிளஸ் மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் ஃபைவ் பிளஸ் மைனஸ் டூ இன்ட்டு மைனஸ் ஃபோர் டிவைட் பை ரூட் ஆஃப் ஒன் ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் ஒன் ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் டூ ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் த்ரீ ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் ஃபைவ் ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் சிக்ஸ் ஃபோர் ஸ்கொயர். சிம்பிளே பண்ணிங்கன்னா த்ரீ பிளஸ் ஃபைவ் பிளஸ் எயிட்டு, கீழே வந்து ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் ஃபோர் இன்ட்டு ரூட் ஆஃப் நைன் பிளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் சிக்ஸ்டின். சிம்பிளே பண்ணும்போது சிக்ஸ்டீன் பை ரூட் சிக்ஸ் இன்ட்டு ரூட் ஃபிஃப்டி. மல்லி ரூட்டுக்குள்ளே ரெண்டு மல்லி பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன் பை ரூட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். த்ரீ ஹண்ட்ரடில் த்ரீ இன்ட்டு ஹண்ட்ரட் இருந்தால் ஹண்ட்ரடில் டென் வெளியே எடுக்கலாம். அப்போ டென் இன்ட்டு ரூட் த்ரீ வரும். அப்போ சிக்ஸ்டீன் பை டென் ரூட் த்ரீ, டென் சிக்ஸ்டீன் கேன்சல் பண்ணிங்கன்னா எயிட் பை ஃபைவ் ரூட் த்ரீ. அப்போ தீட்டாக்களும் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எயிட் பை ஃபைவ் ரூட் த்ரீ. ஃபைன் த ஆங்கிள் பிட்வீன் ஃபாலோயிங் பேர் ஆஃப் லைன்ஸ் எக்ஸ் மைனஸ் டூ பை டூ ஈக்குவல் டு ஒய் மைனஸ் ஒன் பை ஃபைவ் ஈக்குவல் டு இசட் பிளஸ் த்ரீ பை மைனஸ் த்ரீ அண்ட் எக்ஸ் பிளஸ் டூ பை மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஒய் மைனஸ் ஃபோர் பை எயிட் ஈக்குவல் டு இசட் மைனஸ் ஃபைவ் பை ஃபோர். போன சம் பார்த்தீங்கன்னா வெக்டர் ஃபார்மில் கொடுத்துருந்தாங்க, அதுலேருந்து நம்ம வந்து ஆங்கிள் முடித்தோம். இப்போ என்ன கொடுக்க கார்டிஷன் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் ஃபார்ம் ஆஃப் கார்டிஷன் இக்குவேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் பை ஏ ஈக்குவல் டு ஒய் மைனஸ் ஒய் ஒன் பை பி ஈக்குவல் டு இசட் மைனஸ் இசட் ஒன் பை சி. ஸோ இதில் போய் இந்த ஃபஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஏ ஒன் பார்த்தீங்கன்னா டூ, பி ஒன் பார்த்தீங்கன்னா ஃபைவ், சி ஒன் பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ. செகண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஏ ஒன் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று, பி டூ பார்த்தீங்கன்னா எயிட்டு, சி டூ பார்த்தீங்கன்னா ஃபோர். ஸோ காஸ் தீட்டா சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஃபார்முலானது அதே ஃபார்முலா தான் ஏ ஒன் ஏ டூ பிளஸ் பி ஒன் பி டூ பிளஸ் சி ஒன் சி டூ டிவைட் பை ரூட் ஆஃப் ஏ ஒன் ஸ்கொயர் பிளஸ் பி ஒன் ஸ்கொயர் பிளஸ் சி ஒன் ஸ்கொயர். இங்கே வந்து ரூட் ஆஃப் ஏ டூ ஸ்கொயர் பிளஸ் பி டூ ஸ்கொயர் பிளஸ் சி டூ ஸ்கொயர். ஸோ காஸ் தீட்டாக்கு சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா மாடல்ஸ் போட்டுக்கோங்க, மாடல்ஸ் போட மறக்காதீங்க, கடைசியில் பாசிட்டிவ் வருமா விட்டுக்கோங்க. அவ்வளோதான் டூ இன்ட்டு மைனஸ் ஒன் பிளஸ் ஃபைவ் இன்ட்டு எயிட் பிளஸ் மைனஸ் த்ரீ இன்ட்டு ஃபோர் டிவைட் பை ரூட் ஆஃப் டூ ஸ்கொயர் பிளஸ் ஃபைவ் ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் த்ரீ ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு ரூட் ஆஃப் மைனஸ் ஒன் ஸ்கொயர் பிளஸ் எயிட் ஸ்கொயர் பிளஸ் ஃபோர் ஸ்கொயர். சிம்பிளே பண்ணிங்கன்னா மைனஸ் டூ பிளஸ் ஃபார்ட்டி மைனஸ் டுவெல் டிவைட் பை ரூட் ஆஃப் ஃபோர் பிளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் நைன் இன்ட்டு ரூட் ஆஃப் ஒன் பிளஸ் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் சிக்ஸ்டீன் ஃபர்தர் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் பை ரூட் தேர்ட்டி எயிட் ரூட் எயிட்டி ஒன் எயிட்டி ஒன்ங்கிறது நைனு. அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் பை நைன் இன்ட்டு ரூட் தேர்ட்டி எயிட்டு. அப்போ தீட்டா வந்து காஸ் இன்வர்ஸ் ஆஃப் டுவெண்ட்டி சிக்ஸ் பை நைன் இன்ட்டு ரூட் தேர்ட்டி எயிட், இதான் ஆன்சர். செகண்ட் சம் எக்ஸ் பை டூ ஈக்குவல் டு ஒய் பை டூ ஈக்குவல் டு இசட் பை ஒன் அண்ட் எக்ஸ் மைனஸ் ஃபைவ் பை ஃபோர் ஈக்குவல் டு ஒய் மைனஸ் டூ பை ஒன் ஈக்குவல் டு இசட் மைனஸ் த்ரீ பை எயிட்டு. ஸோ ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் வந்து எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் டிவைட் பை ஏ ஈக்குவல் டு ஒய் மைனஸ் ஒய் ஒன் டிவைட் பை பி ஈக்குவல் டு இசட் மைனஸ் இசட் ஒன் பை சிஏ. இதில் ஏ பார்த்தீங்கன்னா ஏ ஒன் வந்து டூவு, ஏ டூ பி ஒன் வந்து டூவு, சி ஒன் வந்து ஒன்று, ஏ டூ வந்து டூ ஃபோரு, பி டூ வந்து ஒன்று, சி டூ வந்து எயிட்டு. ஸோ ஃபார்முலா சிம்பிள் ஃபார்முலா காஸ் தீட்டாக்கள் மாடல் ஸ்கூலில் ஏ ஒன் ஏ டூ பிளஸ் பி ஒன் பி டூ பிளஸ் சி ஒன் சி டூ டிவைட் பை ரூட் ஆஃப் ஏ ஒன் ஸ்கொயர் பிளஸ் பி ஒன் ஸ்கொயர் பிளஸ் சி ஒன் ஸ்கொயர் இன்டூ ரூட் ஆஃப் ஏ டூ ஸ்கொயர் பிளஸ் பி டூ ஸ்கொயர் பிளஸ் சி டூ ஸ்கொயர். சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா டூ இன்ட்டு ஃபோர் பிளஸ் டூ இன்ட்டு ஒன் பிளஸ் ஒன் இன்ட்டு எயிட் டிவைட் பை ரூட் ஆஃப் டூ ஸ்கொயர் பிளஸ் டூ ஸ்கொயர் பிளஸ் ஒன் ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் ஃபோர் ஸ்கொயர் பிளஸ் ஒன் ஸ்கொயர் பிளஸ் எயிட் ஸ்கொயர். சிம்பிளி பண்ணிங்கன்னா எயிட் பிளஸ் டூ பிளஸ் எயிட் டிவைட் பை ரூட் ஆஃப் ஃபோர் பிளஸ் பிளஸ் ஃபோர் பிளஸ் ஃபோர் பிளஸ் ஒன் இன்ட்டு ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன் பிளஸ் ஒன் பிளஸ் சிக்ஸ்டி ஃபோர் எயிட்டீன் பை ரூட் நைன் பை ரூட் எயிட்டி ஒன். நைனுக்கு ரூட் எடுத்திங்கன்னா த்ரீ, எயிட்டி ஒன் ரூட் எடுத்திங்கன்னா நைனு.
அப்போ காஸ் தீட்டா கால் 18 பை 3 இன்டு 9 இது 9 18 கேன்சல் ஆகும் அப்போ 2 பை 3 வரும் அப்போ தீட்டா கால் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 2 பை 3 இதுதான் ஆன்சர் தேங்க்யூ